வணக்கம். நானும் என் கணவரும் இன்றைக்கி மாடியில் போட் போஸ் ட்ரை பண்ணோம். படகு, அதாவது படகு ஷேப்பில் நம்ம உடம்பு வரும் இந்த ஆசனம் ட்ரை பண்ணும்போது. அதனால தான் இதுக்கு போட் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதி மட்டும்தான் தரையில் இருக்கும். இடுப்பு பகுதியின் பலத்தை வச்சு நம்ம ஹோல் பாடியோட வெயிட், முழு உடம்பின் எடையை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஓஷோ சொல்லுவார் எம்டி போட்டுன்னு. நம்ம உள்ளுக்குள்ளே அகங்காரம் இல்லாமல் இருந்தோன்னா இந்த போட்டில் நம்ம ரொம்ப நேரம் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியும். காலையில் வயிறு, குடல், மனம், ஆன்மா எல்லாமே சுத்தமாக இருக்கிற அதிகாலை நேரத்தில் இதை ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். என் கணவரும் இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணார். அவருக்கு வயது 50. அவர் ஹாஃப் செஞ்சுரி அடித்தாலும் எவ்வளோ நல்லா ட்ரை பண்ணுறாருன்னு பாருங்கள். போட் போஸை மனுஷன் என்ன கெத்தாக ட்ரை பண்ணுறாருன்னு பாருங்கள்.